ஜாலியாக சூப்பராக இருக்கீங்க. ஓகே, நம்ம இது வரைக்கும் டே 4 வரைக்கும் நம்ம எல்லா வசனமும் கேம்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். இன்னைக்கு டே 5 லாஸ்ட் டேக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம லாஸ்டா பார்க்க போறது என்னன்னா, நம்ம இன்னைக்கு ரிவார்ட் பற்றி பார்க்க போறோம். பரலோகத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு பரிசு கிடைக்கும். அதுதான் ஒரு ரிவார்ட். அதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம கேம், ஸ்டோரி அப்படின்னு நம்ம நிறைய சாங் இந்த மாதிரி நிறைய பார்க்க போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சாங் கூட போலாமா? தந்தானே தனனா தந்தானே தனனா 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 தந்தானே தந்தானே தனனா தந்தானே தனனா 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 தந்தானே சைசா சைசா ஒருவர் வந்தானே நம்ம இயேசுவையே டெஸ்ட் பண்ண வந்தானே நைசா சைசா ஒருவர் வந்தானே நம்ம இயேசுவையே டெஸ்ட் பண்ண வந்தானே அவன் நமக்கு இனிமே கடவுள் வாங்கவனே மாட்டிக்கான தம்பியோட வசனத்தை படினி அவன் நமக்கு இனிமே கடவுள் வாங்கவனே மாட்டிக்கான தம்பியோட வசனத்தை படினி தந்தானே தனனா தந்தானே தனனா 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 தந்தானே தந்தானே தனனா தந்தானே தனனா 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 தந்தானே கைகளெல்லாம் அப்பமாகும். தேவனுடைய குமாரனால் கைகளெல்லாம் அப்பமாகும். நம்ம இயேசுப்பா நச்சுன்னு சொன்னாரு, என்ன பதில் சொன்னாரு, கேளு கேளு கேளு. வார்த்தை நான் கேட்பான் மனுஷன் அப்பத்தினால் அல்ல, வார்த்தை நான் கேட்பான் எல்லாம் வைத்தாரே, சத்தான ஓட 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 வைத்தாரே, எல்லாம் வைத்தாரே, சத்தான ஓட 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 வைத்தாரே, எல்லாம் வைத்தாரே, சத்தான ஓட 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 வைத்தாரே. ஹாய் குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்கல்ல? ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நம்மளோட AGVBSன் 5வது நாள். இன்றைக்கி நம்ம டாபிக் ரிவார்ட். ஓகேவா? சரி, இன்றைக்கி நம்ம ரிவார்ட்னா என்னன்னு பார்க்கலாமா? ரிவார்ட்னா என்ன? நம்ம ஏசப்பா நம்மளுக்கு நிறையா டேலண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த டேலண்ட் எல்லாத்தையும் நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம்? ஸ்கூலில், சர்ச்சஸில், அப்புறமா வெளியில் நடக்கிற காம்படிஷன்ஸில். இதில் நம்ம எல்லாத்தையுமே டாப்பராக நம்ம வந்துட்டோன்னா இதில் நம்மளுக்கு என்னென்ன கிஃப்ட் தருவாங்க, ப்ரைஸஸ் கொடுப்பாங்க, அப்புறம் மெடல்ஸ் கொடுப்பாங்க. இதுதான் ரிவார்ட். இது உலக பிரகாரமான ரிவார்ட். இதை காட்டிலும் நம்ம ஏசப்பா நம்மளுக்காக பெஸ்டஸ்ட் ரிவார்ட் எங்கே வச்சுருக்காங்கன்னா பரலோகம், அதாவது கோல்டன் சிட்டியில் வச்சுருக்காங்க. இதை நம்ம எப்படி அடையணும்னா நம்மளுக்கு ரட்சிப்பு ரொம்ப அவசியம். அப்புறம் வேதத்தை நம்ம நல்லா தியானிக்கணும். அப்புறம் நம்ம அபிஷேகம் பெற்றிருக்கணும். அப்புறம் நம்மளுக்கு பெற்ற நன்மையை சுவிசேஷமாக நம்ம அறிவிக்கணும். சரியா? இப்போது பைபிள்லேருந்து ஒரு அங்கிளை பற்றி நம்ம பார்க்கலாம். பவுல் அப்படின்னு ஒரு அங்கிள் இருந்தாங்க. அவங்க ரொம்ப டேஞ்சரஸான ஒரு மனுஷன். சரியா? அவருக்கு ரொம்ப கோபம் வரும். அவரை யாராலையுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவருக்கு ஏசப்பாவை பார்த்தாக்கா, ஏசப்பா பிள்ளைகளை பார்த்தாக்கா ரொம்ப கோபம் வரும். ஏசப்பா பற்றி பேசினா பிடிக்காது. சர்ச்சில் மற்றபடி ஏசப்பாவை பற்றி எங்கே பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாலும் அதை கேட்டாக்கா அங்கிளுக்கு ரொம்ப கோபம் போய் ரொம்ப துன்புறுத்தி அடிச்சிருவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க, கொல்ல கூட செஞ்சுருவாங்க. சரியா? இந்த மாதிரி ஒரு அங்கிள் ஒரு நாள் எருசலேம்லேருந்து தமஸ்கு பட்டணத்துக்கு போயிட்டு இருந்தாங்களாம்மா. போயிட்டுருக்கும்போது என்ன ஆயிடுச்சாமா, நடுவில் ஒரு பிரைட் லைட் அவரோட கண்ணை அப்படியே மறைச்சிருச்சான். இது ரொம்ப பிரகாசமான ஒரு வெளிச்சம். இவருக்கு அவர் மேலே பட்ட உடனே, யார் அது என் மேலே இவ்வளோ லைட்டு இப்படி பிரைட்டாக அடிக்கிறதுன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சாமா. கோவம் வந்தோடனே அந்த வெளிச்சத்துலேருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சாமா. நீ துன்புறுத்துகிற ஏசப்பா நான் தானே சத்தம் கேட்டுச்சாமா. கேட்டோடனே இவர் ஒரு நிமிஷத்தில் அப்படியே ஷாக் ஆகி பயந்து போய் நின்றுட்டாங்களாமா.
பயந்து போய் நின்ன உடனே மறுபடியும் வந்து நீ துன்புறுத்துகிற ஏசப்பா நான் தான்னு சொன்ன உடனே ஏசப்பா நான் உங்களை நீங்கள் இறந்துட்டீங்கன்னு நினச்சேன், நீங்கள் இன்னும் உயிரோட தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பவுல் வந்து ரொம்ப பயந்து போய் நடுக்கத்தோட இருந்தாங்களாமா. அப்போது ஏசப்பா என்ன சொல்கிறாராம்மா, நீ எனக்காக ஊழியம் செய்யணும்னு சொல்கிறாங்களாம்மா. சொன்ன உடனே ஏசப்பா அப்படி சொன்ன உடனே பவுல் என்ன செஞ்சாங்க, சரி ஏசப்பா நான் உங்களுக்காக கண்டிப்பாக நான் ஊழியத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ரட்சிப்பின் வஸ்திரத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு. சரியா, இப்போ கோல்டன் சிட்டிக்கு போகிறதுக்கான பாஸ்போர்ட்டு பவுல் அங்கிள் கிட்ட இருக்குது. இப்போது என்னாச்சுன்னா பவுல் அங்கிள் வந்து ஏசப்பா கிட்ட கொடுத்த வாக்குப்படி அவர் கடைசி வரைக்கும் அவரோட மூச்சு நிற்கிற வரைக்குமே உண்மையாக ஏசப்பாவுக்கு ஊழியம் செஞ்சாங்க. ஓகேவா, அவருக்கு வந்து நிறைய பாடுகள் வந்துச்சு இடையில. அவர் வந்து மற்றவங்களை அடித்த மாதிரி இவரை வந்து வேற ஒரு குரூப் பீப்புள் வந்து ரொம்ப அடித்தாங்க, துன்புறுத்தினாங்க. நீ ஏசப்பாவை பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு ஏசப்பா பற்றி நீ சொல்கிறன்னு சொல்லி பவுல் அங்கிளையும் ரொம்ப எல்லாரும் துன்புறுத்தி அடித்தாங்க, ஜெயிலையும் போட்டாங்க. ஆனாலும் இவர் முயற்சியாக என்ன பண்ணாங்கன்னா ஏசப்பாக்காக அவரோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்குமே ஏசப்பாக்காக ஊழியம் செஞ்சாங்க. இதே மாதிரி தான் குட்டீஸ் நம்மளும் என்ன பண்ணோன்னா உண்மையாக நம்ம வந்து ஏசப்பா கிட்ட நம்மளை தாழ்த்தி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணி நம்ம வந்து ஏசப்பாக்காக கடைசி வரைக்கும் நம்ம வந்து வாழணும். ஓகேவா? ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம ஒரு குட்டி ஜெபம் பண்ணிடலாமா? ஓகே, கண்ணை மூடிக்கோங்க. அன்புள்ள ஏசப்பா, 5 நாளும் நாங்கள் கற்றுக்கொண்டபடி தங்க நகரத்துக்கு நாங்கள் போகக்கூடிய வழி வாசல்களை எங்களுக்கு நீங்கள் திறந்து தாங்க. எங்களுடைய பாவ வழிகளை விட்டு எங்களை விலக்கி எங்களை பரிசுத்தமாக்கி ஏசப்பாக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து கடைசி வரையும் உண்மையாக நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீங்கள் தாங்க. இயேசுவின் மூலம் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன டேக்கு வந்திருக்கோம்? 5th டேக்கு வந்திருக்கோம். 4 days கேம் எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இங்கே 2 குட்டீஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு இப்போ கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்கள் கேம் என்னன்னா, கடிச்சுக்கிட்டு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இதுலேருந்து குத்தி அங்கே போடுவீங்க. ஓகேவா? யார் ஜாஸ்தியாக போடுறீங்களோ அவங்க தான் வின். ஓகேவா? இவங்களுக்கு எல்லாம் கிளாப் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இவளுக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துடலாம். இவளை எல்லாரும் கிளாப் பண்ணி குட்டீஸ் எல்லாரும் இதை கவனிச்சிங்களா? அழகா இருக்கா? இதே மாதிரிதான் அழகழகான பாவம் நம்மளை என்ன பண்ணும், உலகத்துல நிறைய சூழ்ந்து வரும். ஏசப்பா ரத்தத்துக்குள்ள இதே மாதிரி நீங்க இந்த தண்ணி மாதிரி ஏசப்பா ரத்தத்துக்குள்ள கிரேப்ஸ் இருக்க மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா உங்களை ஏசப்பா இதே மாதிரி அடுக்கடுக்கா பாவம் வந்தாலும் உங்களை அண்ட விடாம பாதுகாத்து உங்களை உலகத்துல நல்ல பிள்ளைங்களா இருக்க, பரிசுத்தமா வாழ, ரட்சிப்புக்குள்ள சீலா ஃபுட்டா வேதவசனமா எல்லாமே உங்களை அந்த கோல்டன் சிட்டிக்குள்ள கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு உங்களை பரிசுத்தமா பாதுகாப்பாரு. ஓகேவா? பாய். ஹாய் செல்ல குட்டீஸ், இன்னைக்கு எல்லாருமே நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த டே 1 to day 5 வரைக்கும் நீங்கள் நிறைய ஸ்டோரி, நிறைய வசனம், நிறைய கேம்ஸ், கிராஃப்ட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுருப்பீங்க. அது உங்கள் லைஃப்பில் எப்பவுமே நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் என்ன இது வரைக்கும் எங்களை தான் நீங்கள் பார்த்தீங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ வரப்போகுது. அதில் நீங்கள் நிறைய குட்டீஸ் வந்து நாங்கள் இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்தது எல்லாரும் அதை செய்ய போகிறாங்க. அதை நீங்கள் பார்த்து நாளைக்கு எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.